காவிரியில் இரண்டாவது நாளாக இன்றும் 10,000 கனஅடி தண்ணீரை கர்நாடகம் திறந்துவிட்டுள்ளது. இதனால் மேட்டூருக்கு வரும் நீர்வரத்து சற்று அதிகரித்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் 2 வாரங்களுக்கு முன்பு கனமழை பெய்தது. இதனால் கபினி, கிருஷ்ணராஜசாகர் அணைகள் வேகமாக நிரம்பின. இதனால் 2 அணைகளில் இருந்து அதிகபட்சமாக 23,000 கனஅடி வீதம் தண்ணீர் தமிழகத்திற்கு திறந்துவிடப்பட்டது. இந்நிலையில் மழை குறைந்து விட்டதால் நீர் திறப்பின் அளவும் குறைக்கப்பட்டது. இதனையடுத்து தமிழகத்திற்கு ஜூன், ஜூலை மாதங்களில் கர்நாடகம் வழங்க வேண்டிய தண்ணீரை வழங்கவில்லை என பிரதமருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்தார். இந்த சூழ்நிலையில் கர்நாடகம் தற்போது 10,000 கனஅடி தண்ணீரை திறந்துவிட்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி KRS அணையிலிருந்து 5,303 கன அடியும், கபினியிலிருந்து 5,000 கன அடி தண்ணீரும் திறந்துவிடப்பட்டுள்ளது. இரண்டாவது நாளாக 10,300 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் மேட்டூருக்கு வரும் நீர்வரத்து சற்று அதிகரித்துள்ளது.